ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆர்பி கிச்சன். சுவையான மீன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் கிரேவி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி மிக்சியில் கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள். வாங்க ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு மீன் உடையாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி உடையாது. இப்போ மீன் கிரேவி செய்வதற்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானோடனே இதில் வெங்காயத்தை போடுங்க. எண்ணெயில் வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்ல வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இதுலேயே ஒரு ஸ்பூன் உப்புத்தூளை போட்டுக்குவோம். வெங்காயத்தில் உப்புத்தூளை போட்டால் வெங்காயம் நல்லா வதங்கும். அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுலேயே பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவேன். பச்சை மிளகாவை வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு போட்டால் தான் அதோட ரொம்ப வதங்காமல் காரம் ரொம்ப இறங்காமல் திட்டமாக நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதுலேயே நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிடணும். தக்காளியை பொடி பொடியாக வேணாலும் நறுக்கிக்கலாம். இப்படி இருந்தால் கிரேவி நல்லா கிடைக்கும் நிறையா. அதனால் இப்படி கொரப்பாக 1-2 தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி 1-2 அடிச்சுக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் போட்டால் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இல்லாட்டி நம்ம முன்னாடி போட்ட மசாலாவே அதோடு விட்டுடலாம். மிளகுத்தூள் போட்டால் மசாலா கருப்பாக கிரேவி நல்லா வாசனையாகவும் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இந்த மசாலாவில் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். கொதித்து கிரேவி பதத்துக்கு வந்தோடனே தான் மீனை போடணும். அது வரைக்கும் கொதிக்கிட்டோம். கிரேவி இப்போ நல்லா கொதித்து சுண்டிடுச்சு. அதில் உள்ள மசாலா போடணும். நல்லா அப்படி சுண்டை விட்டு தான் போடணும். இல்லாட்டி மீனை போட்டு நல்லா கொதிக்க விட்டோன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் மசாலாவை நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசம் போகிற மாதிரி கடைசியாக மீனை போட்டு நல்லா திருத்தே வைக்கணும். இப்போ நான் மீனை போடுறேன். இது வவ்வா மீன் நல்லா இருக்குங்க. மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்க விட்டு அப்புறமா திருப்பணும். இப்போ நம்ம மீனை போட்டிருக்கோம். இப்போ கொதியில் ஒரு திருப்பி விடுறோம். அப்போ மேல் பக்கம் கீழ் போய் கீழ் பக்கம் மேல் வந்து மீன் வேகும். உடையாமல் திருப்பணும்.
இன்னும் 2 நிமிஷம் கொதி விட்டு மல்லித்தலையை மேலே தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ மீன் கிரேவி வந்துருச்சு. மீன் கிரேவி இப்போ வெந்துருச்சு. மீன் உடையாமல் அழகாக இப்படி நகர்த்தி விட்டு, கிரேவி இருக்கணும். கிரேவி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வறட்சியாக நல்லா இருக்காது. அதனால் திருப்பி ஒரு லேசாக ஒரு திருப்பி இப்போ மல்லித்தலையை மேலே தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. இப்போ சுவையான மீன் கிரேவி ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். மீன் கிரேவி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.